அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய விரிவான இரவு வானிலை அறிக்கை. தேதி ஏப்ரல் மாதம் 24/4/2021 சனிக்கிழமை இரவு 6 மணி. இன்றைய விரிவான இரவு வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். முதலாவதாக வானிலை அமைப்பை பார்த்து விடலாம். வளிமண்டலத்தில் 100 கிலோமீட்டர், அதாவது கீழடுக்கில் 100 கிலோமீட்டர் என்கின்ற கணக்கில் 100 கிலோமீட்டர் என்கின்ற கணக்கில் காற்று சுழற்சி நம்மளுடைய குமரிக்கடல், கன்னியாகுமரி தொடங்கி மகாராஷ்டிரா வரை நீண்டு காணப்படுகிறது. மேலும் கடலுடன் இணைந்த காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடல் அருகே ஒன்று உருவாகியுள்ளது. இது நாளை தீவிரமடைந்து இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிக்கு முன்னேறம் என தெரிகிறது. ஆக இதுதான் தற்போதைய வானிலை அமைப்பு. மேலும் நம்ம அறிவித்தது போலவே திருநெல்வேலி மாவட்டம் தொடங்கி நீலகிரி மாவட்டம் வரை, நீலகிரி மாவட்டம் தொடங்கி வேலூர் மாவட்டம் வரை கிட்டத்தட்ட ஒரு 14 மாவட்டங்களில் பரவலாக தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. இடியுடன் கூடிய மழையாகவும் பெரும்பாலும் லேசானது முதல் மிதமான மழையாகவும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களிலும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மிதமான மழையாகவும் தற்போது பெய்து கொண்டிருக்கிறது. மேலும் மத்திய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் விளாத்திகுளம், ராமநாதபுரம் கடற்கரையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துடைய ஒட்டப்பிடாரம் பகுதி, அதேபோல் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் ஆங்காங்கே மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு பகுதி என பல்வேறு இடங்களில் மழை சொல்லி கொண்டு போனால் லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட 13 மாவட்டங்களே எல்லா ஊரையும் அறிவித்தால் கிட்டத்தட்ட போய்கிட்டே இருக்கும். இன்றைக்கு இரவு நேரங்களில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் பட்டியலில் இன்றைக்கி இரவு நேரங்களில் பெரும்பாலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பரவலாகவும், தென்காசி மாவட்டத்தில் பரவலாகவும், தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களில் இன்றைக்கு இரவு நேரங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. மதுரை, சிவகங்கை, விருதுநகர் இந்த மாவட்டங்களிலும் இன்றைக்கு இரவு நேரங்களில் மழை என்பது பெய்யும். அதே மாதிரி நாளை அதிகாலை நேரங்களிலும் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கிட்டத்தட்ட நாளை அதிகாலை நேரம், அதாவது 4 மணி, அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதேபோல் இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், பெங்களூர், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மற்றும் திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை முதல் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், பரவலாக லேசானது முதல் மிதமான மழையும், அதேபோல் நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை தொடங்கி, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் தொடங்கி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் வரை மழை என்பது ஆங்காங்கே இனி வரக்கூடிய நேரங்களில் மழை என்பது பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் திருச்சிராப்பள்ளி, அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில், வடதமிழக பகுதியில் உள் மாவட்டங்களில், வடதமிழக மாவட்டங்களில் இருக்கக்கூடிய உள்பகுதிகளில் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை இந்த பகுதிகளிலும் ஆங்காங்கே இனி வரக்கூடிய நேரங்களில் மழை என்பது பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இரவு நேரங்களில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு என்பது இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு, திருநெல்வேலி மாவட்டத்துடைய தெற்கு பகுதிக்கு மழைக்கு வாய்ப்பில்லை. அதேபோல் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் மேற்கு பகுதி, கன்னியாகுமரியோட மேற்கு பகுதி, நாகர்கோவில் மற்றும் அதன் ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இனி வரக்கூடிய நேரங்களில் மழை என்பது எதிர்பார்க்கலாம். அதேபோல் கேரளாவில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கும் இனி வரக்கூடிய நேரங்கள், அதாவது கேரளாவில் திருவனந்தபுரம் மாவட்டம் தொடங்கி கேரளாவுடைய மத்திய பகுதி வரை மழை என்பது பரவலாக பெய்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை காட்டிலும் கேரளாவில் அதிகப்படியான இடங்களில் தற்போது மழை என்பது பதிவாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கீழடுக்கு பகுதிகளில் 100 கிலோமீட்டர் என்கின்ற கணக்கில், வளிமண்டலத்தில் 100 கிலோமீட்டர் என்கின்ற கணக்கில் திருநெல்வேலி, அதாவது கன்னியாகுமரி தொடங்கி மகாராஷ்டிரா வரை காற்று சுழற்சி என்பது நீண்டு காணப்படுகிறது.
அதனால் காற்று குவிப்பு அதிகமாக ஏற்படக்கூடிய இடமாக இருக்கின்ற காரணத்தினால திருநெல்வேலி மாவட்டம் தொடங்கி தற்போது மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா இந்த மாதிரியான மாநிலங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. மேலும் ஆந்திர பிரதேஷ் அதனை ஒட்டிருக்கக்கூடிய மாநிலங்களிலும் பரவலாக மழை என்பது வெப்பசலன இடிமலையாக பெய்து கொண்டிருக்கிறது. மேலும் தற்போது வங்கக்கடலில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய கடலுடன் இணைந்த காற்று சுழற்சி நாளை நம்மளுடைய தமிழக கடற்கரையை நோக்கி நகர இருப்பதன் காரணமாக நாளை 25ஆம் தேதி முதல் இம்மாத இறுதி வரைக்கும், பின்னர் மே 1 முதல் மே மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் பரவலாக நல்ல மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. பெரும்பாலும் தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைக்காலம் என்பது இருக்கிறது, நன்றாக தெரிகிறது. நல்ல மழை இருக்கிறது, கவலைப்பட தேவையில்லை. நீலகிரி, திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, மதுரை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் மிகச்சிறந்த மழை இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம், முக்கியமாக விருதுநகர் மாவட்டம் இந்த பகுதிகளுக்கும் இந்த மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல மழை காலம் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை பற்றி கூடிய விரைவில் ஒரு அறிக்கை வெளியிடப்படும். அது நேரலையாகவும் இருக்கலாம். அதனால் தவறாமல் அந்த அறிக்கையை அனைவரும் கேட்டு பயன்பெறுங்கள். முக்கியமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட விவசாயிகளுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதேபோல் தென் மாவட்ட விவசாயிகளும் முக்கியமாக தென்மேற்கு பருவமழை பற்றியான அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். அதேபோல் வீட்டுக்குள்ளே இருங்க. அடுத்த 3 நாட்களுக்கு லாக்டவுன் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாகவே இருக்குது. அதனால் எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருங்க. முடிந்த வரைக்கும் மாஸ்க் போடுங்க. தனி மனித இடைவெளியை கடைபிடிங்கள். எல்லாருமே முக்கியமாக அடிக்கடி வீட்டை விட்டு வெளியே போகிறத தவிர்த்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை காலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். முடிந்தவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. நன்றி, வணக்கம்.